காலை உணவு குழந்தை அவசரமாக பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய குழந்தை, ஒரு 7 மணிக்கும் 6:30 மணிக்கு 8 மணிக்கு ஓடக்கூடிய குழந்தைக்கு பல நேரங்களில் காலை உணவே கிடையாது. சாப்பிட மாட்டேன், இல்லைன்னா நேரம் இல்லை, ஏதோ வகையில் ஓடுது. அதனால தான் அரசாங்கம் ஒரு எப்படியாவது காலை உணவு மூலமாக கொஞ்சம் புரதத்தையும் கொஞ்சம் சத்தையும் கொடுக்க வேண்டும் என்று காலை உணவு திட்டத்தை வலியுறுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. நம் வீட்டில் நம் பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்குறோம் காலையில்? ரொம்ப அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, புரதச்சத்தை மிக மிக குறைவாக நம்ம கொடுத்துட்டோம். எல்லாம் ஃபில்லர் பூராமே கார்போஹைட்ரேட் தான். நம்ம இட்லி, இடியாப்பம், புட்டு, பொங்கல், கொழுக்கட்டை எது கொடுங்க, ஆனால் புரதம் எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்த்தா ரொம்ப குறைவு. புரதம் தான் நம்மளுடைய எதிர்ப்பாற்றலை, நம் தசையை வலுவாக வைக்கக்கூடியது புரதம் தான். அப்போ அந்த புரதத்தில் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு இந்த சிறுதானியங்களை வலியுறுத்துவதற்கான மிக மிக முக்கியமான காரணம் கொஞ்சம் புரதம் கூட, ரொம்ப கூடன்னு சொல்ல மாட்டேன். ஒரு அரிசியையும் கோதுமையையும் கம்பேர் பண்ணி இந்த பக்கம் கம்பையோ சோளத்தையோ இல்லை வரகையோ வச்சு பார்த்தோம்னா இதை விட சற்றே புரதச்சத்து கூடிய உணவாக இருக்கும். இப்போ முதல்ல காலை உணவில் ஏதாவது ஒரு சிறுதானிய உணவை, ஒரு குழந்தைகளுக்கான மிகச்சிறப்பான ஒரு காலை உணவுனா கேழ்வரகு தான். அந்த கேழ்வரகுல தான் கால்சியம் சத்து அதிகம், புரதச்சத்து அதிகம், இரும்பு சத்து அதிகம், மீத்தோனைனின் ஒரு அமினோ ஆசிட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அது கேழ்வரகுல தான் அதிகமாக இருக்குது. அப்போ ராகியில் ஏதோ ஒன்று, கொழுக்கட்டையோ கஞ்சியோ தோசையோ குழந்தைக்கு கொடுக்கலாம். சர்க்கரையை வேகமாக ஏற்றி அதே சமயத்தில் கூடுதல் ஆற்றலும் கொடுக்கக்கூடியது குழந்தைக்கு தேவை. அவர்களுக்கு நம்ம கண்டிப்பாக இந்த புரதச்சத்து உள்ள விஷயங்களை கொடுக்கணும். இல்லைன்னா 2 முட்டை, ஒரு ஆம்லெட்டு, இல்லைன்னா அந்த சுண்டல், முந்தின நாள் ஊற வைத்த ஒரு கொண்டக்கடலையோ ஏதோ ஒன்று. நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர், ஏதோ ஒரு புரதச்சத்துள்ள உணவை கண்டிப்பாக காலையில் நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். கோவிட் முதலான நோய்கள் வரும்போதெல்லாம் அரசாங்கம் திரும்ப ஒரு வார்த்தையை சொல்லிகிட்டே இருந்தது, வல்னரபிள் குரூப் அண்ட் கோமார்பிலிட்டி இருக்கிறவங்க, இவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வல்னரபிள்னா யார்? குழந்தைகளில் கர்ப்பிணி பெண்கள், இவங்கெல்லாம் வல்னரபிள் குரூப். இன்னொன்று கோமார்பிலிட்டி, சர்க்கரை இருக்குது, ரத்த கொதிப்பு இருக்குது, இவங்க கவனமாக இருக்கணும். இந்த 2 குரூப்புக்கும், கோமார்பிலிட்டி குரூப்பாக இருந்தாலும் சரி, வல்னரபிள் குரூப்பாக இருந்தாலும் சரி, நம்ம உணவில் புரதம் மிக அதிக அளவில் எடுத்துக்கொள்ளணும். நம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூடுதலாக புரதம் இன்னைக்கு காலையில் சாப்பிட்டாங்களா, அதை தாண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், காலையில் கண்டிப்பாக ஒரு வாழைப்பழம். தொடர்ந்து ஆய்வுகள் சொல்லிட்டே வருது, குழந்தைகளில் வாழைப்பழம் கொடுக்கக்கூடிய ஆற்றலை வேறு எதுவும் கொடுக்க முடியாது. சர்க்கரை நோயாளிகளுக்கு வாழைப்பழம் வேண்டாம், ஆனால் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு வாழைப்பழம் மிக மிக அவசியம். அதுவும் கூடுதல் ஆற்றல் வேணும். மெலிந்து இருக்கிறாங்க குழந்தை, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க, அவர்கள் வயதுக்கேற்ற எடை இல்லை அப்படின்னா செவ்வாழை, இல்லைன்னா ஒரு பாதி நேந்திரன் வாழை. எனக்கு சின்ன பிள்ளைல ஞாபகம் இருக்கு, குழந்தையாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா 100% காலையில் ஒரு வாழைப்பழம் சாப்பிடாம நகர விட மாட்டார். அவர் மொத்தமாக ஒவ்வொரு நாளும், அப்போ அந்த ஊரில், எங்கள் ஊரில் திருநெல்வேலி பக்கம் 2-3 பழம் தான் உண்டு, நாட்டுப்பழம் ஒன்று உண்டு. அந்த நாட்டுப்பழம் கொஞ்சம் என்னைக்காவது ஒரு நாள் சிறப்பாக, அன்னைக்கு ஒரு சிறப்பு இருக்குன்னா கூழாஞ்செண்டு அப்படின்னு ஒரு பழம் கொடுப்பாங்க. அது கொஞ்சம் சுவையாக இருக்கும், கூடுதல் இனிப்பு இருக்கும். நாட்டுப்பழத்தில் நிறைய நார் இருக்கும். நாட்டுப்பழத்தில் தொலியை உரிச்சிட்டோமான்னு ஒரு சந்தேகம் வரும், அந்த அளவுக்கு நார்த்தன்மை இருக்கும். அந்த நாட்டுப்பழம் நல்ல மலத்தை இழக்குவதற்கு மிகச்சிறப்பான ஒரு பழம். குழந்தைகளுக்கு அந்த கூழாஞ்செண்டு, கோழிக்கூடு அப்படிங்கிற அந்த பழத்தை குழந்தைகள் கொடுப்பாங்க. அப்படி காலையில் ஒரு பழம் சாப்பிட்டு விட்டு தான் போகணும். இன்றைய ஆய்வு பல அறிவியல் உண்மையிலே கொடுக்குது. வாழைப்பழங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி உடல் எடை கூடுறது மட்டும் இல்லை, மனதை ஆற்றுப்படுத்துவதற்கு ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவாங்க, செரட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்த செரட்டோனின் ஹார்மோன் தான் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கான, ஒரு நகைச்சுவையை கேட்கும் போதோ இல்லை மகிழ்வான ஒரு இடத்தை பார்க்கும்போது மனதில் ஆர்ப்பரித்து ஒரு மகிழ்ச்சி வரணும்னா அந்த